வெல்கம் டு அவர் சேனல் மலரும் மரும்புகள். வீட்டில் கிடைக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு கோல்ட் அண்ட் காஃப்க்கு நம்ம இப்போ ஒரு ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ரஷ்டாக எடுத்துக்கோங்க. டர்மரிக் பவுடர் இந்த மாதிரி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு துளசி இலை எடுத்துக்கோங்க. இது கருந்துளசி, நீங்கள் வெள்ளை துளசி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஜிஞ்சர் எடுத்துக்கோங்க. தோலோடையே எடுத்துக்கணும். ஒரு சின்ன சைஸ் லெமன் எடுத்துக்கணும். பெப்பரை பொடிச்சு வச்சுக்கணும். லெமனை ஒரு 4-5 துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சரை தோலோட இடித்து எடுத்துக்கணும். வாட்டர் நல்லா பாயில் ஆகி இந்த மாதிரி பபிள்ஸ் வர்ற டைமில் நம்ம இடித்து வச்சுருக்க ஜிஞ்சரை ஆட் பண்ணிப்போம். க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பெப்பரை ஆட் பண்ணிப்போம். சாப் பண்ணி வச்சுருக்க லெமன்ஸையும் ஆட் பண்ணிப்போம். அந்த ஹேண்ட்ஃபுல் ஆஃப் துளசி லீவ்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். டர்மரிக் பவுடரையும் ஆட் பண்ணிப்போம். இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒரு 5 to 10 minutes நல்லா ஃபுல்லாக பாயில் ஆகணும். இதை மூடி போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா பாயில் ஆகிட்டு அப்படின்னா மேலே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கீழே அந்த வாட்டரில் போய் முங்கிடும். இதை வச்சு நம்ம இது குக் ஆகிட்டா இல்லையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது நம்ம 2 விதமாக யூஸ் பண்ணலாம். ஒன்று ட்ரிங்கிங்க்கு, இதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு 1 glass குடித்தோம் அப்படின்னா உடனே நமக்கு அதோட ரிசல்ட்டு தெரியும். இன்னொன்று ஸ்னீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இதிலேருந்து நல்லா ஆவி வந்துட்டுருக்கோம். அந்த டைமில் எடுத்து வச்சு ஒரு பெட்ஷீட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா ஆவி பிடிச்சாங்க அப்படின்னா நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். இப்போ நல்லா பாயிலாக ஸ்டார்ட் ஆகுது. இதில் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கோல்ட் அண்ட் காஃபுக்கு ரெமெடி தான். பாயில்டு லெமன் வாட்டர் வந்து கோல்ட் அண்ட் காஃபுக்கு நல்ல ஒரு மெடிசின். அது மாதிரி ஜிஞ்சரும் நம்ம இம்யூனிட்டி பவரை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இன்க்ரீடியண்ட். துளசிக்கு நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம டெய்லி டீயில் அதை ஆட் பண்ணிட்டு வரும்போது நமக்கு வறட்டு இருமல் அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இதை மூடி போட்டு வேக வைக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதி வரும். பிளாக் பெப்பரில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதுவும் நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்க்ரீடியண்ட். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.